நண்பர்களே, நம்ம என்ன பண்ண போகிறோம்னா முருங்கைக்கீரை பாத்திரத்தில் வந்து தண்ணி வச்சுக்கிடுவோம். தண்ணி நல்லா கொதிச்சோன்னா முருங்கைக்கீரையை வந்து போட்டுருவோம். ஓகேம்மா. போட்ட உடனே என்ன செய்யணும்னா முருங்கை நல்லா கொதிச்சோடனே இப்படி பாத்திரத்தில் வந்து தண்ணி ஈர்த்து வச்சுக்கணும். இதை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது, நம்ம குடிச்சுக்கிடணும். ஓகேவா? தேங்காய், வெங்காயம், சீரகம், வெள்ளைப்பூடு, வத்தல் போட்டு குறப்பாக அரைச்சி இதில் போட்டு இது பின்னாடி உள்ள கரண்டியை வச்சு பரட்டி விட்டணும். பரட்டிட்டு லாஸ்ட்டில் என்ன பண்ணணும்னா உப்பு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தூள் உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு சொட்டு வந்து தேங்காய் எண்ணெய் போட்டுக்கலாம். நான் இப்போ ஊற்றினோம்னா ஃபுல்லாக ஊற்றிடுவேன். ஊற்றி பார்க்கேன். உங்கள்கிட்ட எந்த எண்ணெய் இருக்கோ அதை ஊற்றிக்கோங்க. ஆனால் தேங்காய் ஊற்றினா டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட்டில் 2 மினிட்ஸ் வச்சு இறக்கணும். அவ்வளோதான். பாய்.